வணக்கம், இந்திய பெருங்கடல் மீனவன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் நாள் கடல்ல 3வது பாடு மடியை பிடிக்கும் போது அதுல என்னென்ன மீன்கள்லாம் கிடைக்கிறதா இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. கப்பி போடணும். இதுக்கு மேல வராது. இதை வச்சு பிடிங்க, இதை வச்சு ஒரு சுத்து போட முடியும். ஒரு சுத்து போடுங்க. பாம்பு பாருங்க.
நமக்கு இந்த பாடில் அதிகப்படியான சங்கரா மீன் வந்து கிடச்சிருக்குதுங்க. கேரளாவில் இந்த மீனுக்கு வந்து கிளி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கூனியுமே கிடச்சிருக்கு, அந்த சிவப்பு கூனின்னு சொல்லப்படுற கூனியுமே கிடச்சிருக்கு. இந்த மீனுக்கு ஆங்கிலத்தில் கோல்டன் த்ரெட் பின் ப்ரீம் அப்படிங்கிறது பேருங்க. இந்த மீன் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும், பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இதுவுமே சங்கரா மீனில் ஒரு வகை தான். இந்த மீன் கூட்டத்தில் ரொம்பவே ஆபத்தான லயன் பீஸுமே இருக்குது பாருங்க. இப்போ பாம்பு மாதிரி ஒரு மீன் இருக்குது பாருங்க, இதுதாங்க விலாங்கு மீன். இதுவுமே நமக்கு தேவையில்லாத மீன் தான், அதனால இதெல்லாம் கடலில் விட்டுருவோம். அஞ்சால பாம்புமே வரும், அதையுமே கடல்லே உயிரோட விட்டுருவோம். ஒன்று ரெண்டு ஆக்டோபஸுமே வந்திருக்குங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு கலவா மீனுமே நமக்கு கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இனிமேல் அடுத்த பாட்டில் என்னென்ன மீன்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஓகே நண்பா, அடுத்த இன்னொரு வீடியோஸ் சந்திக்கலாம். பாய் மக்களை.